உதாரணமா ஒரு கதை ஒன்று, ஒரு குரங்கு உபவாசம் பண்ண தீர்மானிச்சது. அதாவது மனிதர்களை போல நானும் உபவாசம் பண்ணி கடவுளை தேடணும். அது ஒரு மரத்துக்கு மேல ஏறி ஒரு கொப்புல நல்லா உட்கார்ந்து கொண்டது. சரி, இங்க இருந்து நான் ஆண்டவரை தேடுவேன், அவரை தியானிப்பேன் என்று அப்படியே கண்ணை மூடிச்சு. Sloot zijn ogen en hij zei van nu ga ik de Heer zoeken. புற கொஞ்சம் தல கண்ணை திறந்து பார்த்துச்சது. Op een gegeven moment opened hij zijn ogen weer. பார்த்தா அதுக்கு முன்னுக்கு நல்ல மாம்பழ குலையுண்டு தொங்கி கொண்டிருக்கு. Voor hem stond er een boom met vol met mango's. Mango, palm. Mango, ja. அதை பார்த்த உடனே அதுக்கு இப்படி ஒரு பழம் ஒன்று கிடைச்சிருக்கேன்னு, உபவாசம் சாப்பிடாம இருந்தால் மட்டும் போதும் தானே, பார்க்க வேணாம்னு சொல்லல தானே, பார்த்து கொண்டிருந்துச்சு. Solange ich mal nichts eet, ich bleib fasten, aber ich mag wel naar kijken toch. சாப்பிடத்தானே வேணாண்டார் உபவாசத்தை. குற்றம் அதையே பார்த்து கொண்டு கொஞ்ச நேரத்தால் ஒரு அணில் கூட்டம் வந்து மாம்பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சு. அணில் கூட்டம் என்ன, சாப்பிட ஆரம்பிச்சு, ஐயோ எனக்கு உபவாசம் முடிஞ்ச நேரத்தில் பழம் இல்லாமல் போயிருமோ, பட்டினி போயிருமோ, அது யோசனை பிடிச்சிட்டு. En de aap dacht bij zichzelf van als het vasten voorbij is, zou er nog een mango over zijn voor mij. Appa adukaga enna seivan sari saapradana venaanda. Hij zei okay, ik mag dus niet eten. Rendu palangala pudichu upavasam mudinja piragu pakkathula vachirala pulla illa daane. Dus als ik nou twee vruchten pak en die bij mezelf hou dan tot het vasten, dan is het toch goed. Rendu palangala pudichu thannoda vachikondu apdiye kadavula dhyanam pannuchu. Hij pakte dus twee vruchten, dus twee mango's, en die hield hij bij zich en bleef door met vasten. Udi palai pakitta vandu. Maar die vruchten waren dus zo dichtbij. Anda palitha pala mooka apdiye apdiye ulaga thokitta varu. Maar die geur van het fruit dat kwam in zijn neus. Aduh, rekapa. Idha nalla vaasaneya palama irukke. Hij zei van, oh, dat heeft echt een lekkere geur. Idha uvasa mudira nethil enakku pelam illamal poi naan saapida mudiyamal poochudendal adu miga aniyayamana kaaryam. Straks heb ik geen krachten meer na het vasten en dan kan ik dit niet meer eten. Dat zou toch zonde zijn. Appa adanaala enna seiyan saapida thane venaanda. Hij zei van, ja, oké, okay, ik mag het dus niet eten. Uvasathila saapida mattum thane venda. Tijdens het vasten mag ik dus niks eten. Dat is mij alleen opgelegd. Appa vaayila kavi kondirupom seithila enak palam illama poi naan kondu pogama enak balam illaatti vaayila vachi vachirupomnu vaayila pidichi kavi kondirundhu. Maar laat ik hem dan maar alleen met mijn mond stoppen. Maar ik eet het niet op, maar ik houd het gewoon zo in mijn mond vast. பசிய பட்டினியா பசியா இருந்தா போதும் தானே, சாப்பிடாம விட்டால் போதும் தானே. கொஞ்சத்துல யோசிச்சது அப்படியே நான் பலவீனமா போய் உபவாசத்துல கடிக்க முடியாட்டி கொஞ்சம் இறுக்கி பிடிச்சா பலம் விழாமல் இருக்கும் இறுக்கி பிடிச்சது. அது அவ்வளவு அப்படி நசுக்கி விட்டது. அந்த சாறு அப்படியே வந்து நாக்கில் விழுந்துச்சு. அவ்வளவுதான், உபவாசம் விட்டு போட்டு அடுத்த முறை பார்த்துக்கொள்ளலாம் அடிச்சு. அதே போலத்தான் சில ஆவிக்குரிய சத்தியங்களை ஆவிக்குரிய காரியங்களை சபைகளிலே சொல்லி கொடுத்து அப்படி உயிர்த்தல வரும்பொழுது. Dus wanneer in een gemeente over de opstanding wordt verteld. சில அற்பமான காரியங்களை நினைவுகளண்டு போட்டு அப்படியே தட்டுப்பட்டு அப்படியே இந்த சத்தியங்களை நாங்க தள்ளி போடுறபடியால தான். Dat wij de waarheid een beetje naar links schuiven en door kleine zaken afwijken. நல்ல வல்லமையான சாட்சியாக பிரகாசிக்கப்பட முடியாமல் இருக்கிறது. Kunnen wij de kracht van getuigenis niet op ons nemen? இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார் என்ற அந்த சாட்சியானது. De getuige dat zegt dat Christus uit de dood is opgestaan. அதை கேட்கும் பொழுதெல்லாம் எங்களுடைய ஆவி உயிர்ப்பிக்கப்படணும். Wanneer wij dat horen zou onze geest moeten worden opgeleefd. Jacobus சொன்னார். Jacob heeft gezegd. யோசேப்புடைய தகப்பன். De vader van Jozef. அதாவது யோசேப்பு எகிப்திலே உயிரோடு இருக்கிறான் என்று கேள்விப்பட்ட உடனே. Toen hij hoorde dat Jozef nog leefde in Egypte. சகோதரர்கள் வந்து சொல்லுகிறார்கள், உங்கள் சகோதரன், உங்கள் மகன் யோசேப் அங்கே எகிப்தில் உயிரோடு இருக்கிறான். Zeg maar zijn broers zeggen het, uw zoon die leeft nog in Egypte. அதை கேட்ட உடனே யாக்கோபுட ஆவி உயிர்த்தது என்று வாசிக்கிறோம். And by het horen van dat zijn zoon nog leefde zijn geest weer op. அதுவரைக்கும் அவர் நடைப்பிடமாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். Tot die tijd leefde hij heel erg walking dead man. அதாவது நடக்கிற பிணமாக தான் இருந்தார். Bijna dood.
அந்த மாதிரி அவருக்கு சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, யோசேப்பு இழந்த துக்கத்தோடே வாழ்ந்து கொண்டிருந்தார். யோசேப்பு இயேசு கிறிஸ்துக்கு ஒரு அடையாளமான மனுஷன். அதை போல நம்முடைய பரம யோசப்பாகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தியை நாம் ஒவ்வொருவரை கேள்விப்படும் பொழுது மனவுக்குள்ளே ஒரு உயிர் மீழ்ச்சி, ஒரு உயிர்ப்பித்தல், மகிழ்ச்சி உண்டாக வேண்டும் என்பார். Iedere keer bij het horen dat Christus is opgestaan uit de dood zal er vreugde moeten ontstaan in ons hart. என்னை ஆண்டருக்குள்ளாக கொண்டு வந்த வசனமே அதுதான். The first that the Heer in mij heeft gebracht is dit. என்ன இருதயத்தை உடைத்து அப்படியாக ஆண்டவருக்கு முன்பாக முழங்கால்படி செய்த வசனமே அதுதான். This was the first that mij liet omkeren en op mijn knieën liet vallen. இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறார். Jezus leeft. உயிரோடு இருக்கிறார். அது என்னுடைய அவர் தாம் உயிரோடு இருக்கிறதாக நிரூபித்துக் கொண்டு வருகிறார். மூன்றாவது சாட்சியை பாருங்கள். அடையாளம் லூக்கா 24:36-37. லூக்கா 24:36-37. அடுத்த வசனம், அவர் அவர்களை நோக்கி நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள், உங்கள் இருதயங்களில் சந்தேகம் எழும்புகிறது என்ன, நான் தான் என்று அறியும்படி என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், என்னை தொட்டு பாருங்கள், நீங்கள் காண்கிறபடி எனக்கு மாம்சமும் எலும்பு மாம்சமும் எலும்புகளும் உண்டாயிருக்கிறது போல ஒரு ஆவிக்கு இராதே என்று சொல்லி தம்முடைய கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். Waarom zijn jullie zo verstrekt voor mij? Waarom twijfelen jullie eraan of ik het werkelijk ben? Kijk maar eens naar mijn handen en mijn voeten. Ik ben het echt. Ik ben geen geest. Voel me. Jullie zien toch wel dat ik een lichaam heb. En een geest heeft een lichaam. Terwijl hij het zei niet in zijn handen en voeten zien. Parangel, appelde moendraal de katten naar de hele maatan. இயேசு அந்த சீடர்மத்திலே தரிசனமானார். முதலாவது அவருடைய வெறுமையான கல்லறை, வேத வாக்கியத்திலே அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து அவர் சொன்ன வாக்கியங்களை நினைவு கூர்ந்து விசுவாசிக்கும் பொழுது, degene die dus gelooft in wat in de geschriften staat over zijn opstanding. வந்த வார்த்தைகளை இப்படி ஆண்டவர் விளக்கி காட்டின பொழுது கொழுந்து விட்டு எரிந்து பிறகு அது விசுவாசத்திலே வந்தார்கள். Dat men dat het hart opleefde bij het horen van dat de opstanding dat daadwerkelijk zo is. ஸ்திரீகள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு வந்தார்கள் விசுவாசத்துக்குள்ளே. Ze kwamen in het geloof door de woorden van de vrouw. அதுக்கு பிறகு தான் ஆண்டவரை அவர்கள் தரிசிக்கிறார். And daarna verschijnt de Heer zelf bij hen. அதே போல தான் நமக்கு கூட. And so ook voor ons. இன்றைக்கு அநேகர் என்ன சொல்லுவார்கள், இயேசு எனக்கு தரிசனமாகட்டும், Jezus laat Jezus zich maar eerst aan mij vertonen. ஆண்டவர் எனக்கு கனவுல வரட்டும், laat de Heer maar in mijn droom komen. நேரடியா வரட்டும், laat hem recht voor mij komen. அப்பொழுது நான் விசுவாசிப்பேன், dan zal ik er pas in geloven. அது கடைசி வரை நடக்காது. And that is what the last what gaat gebeuren. நீங்கள் முதலாவது நீ கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசி. Geloof eerst wat er in het woord van de Heer staat. அப்பொழுது அவர் உயிரோடு இருப்பதாக உனக்கு தரிசனம் கொடுப்பார். Dan zal hij aan jou verschijnen. தரிசனம் என்றால் நீங்க ஆண்டவர் முன்னுக்குள் வர போறது என்று நான் சொல்லவில்லை. Jesus said that hij recht voor je neus staat. வரலாம் வராமல் விடலாம். Hij kan voor je komen staan. ஆனால் உங்கள் ஆவியிலே அவர் உயிரோடு இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். Maar je zult erkennen dat hij volgens jouw geest leeft. உங்கள் தனிப்பட்ட உறவிலே இயேசு கிறிஸ்து உயிரோடு இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். Je zult als in je eigen gedaante zul je Jezus Christus erkennen. Adana de sauri pasatje sonna. Dat is wat deze zuster ook net als விசுவாசத்துக்குள்ள வார்த்தைக்குள்ள விசுவாசத்துக்குள்ள வரும்பொழுதுதான் நான் உயிரோடு இருப்பதை காண்பித்து பேசி வாழ்க்கையை நடத்துகிறார். Door het geloof door in het geloof wat in het woord staat leeft mijn geest weer op en ziet mijn geest ook in dat hij bestaat. எவ்வளவு தூரம் வேத வாக்கியங்களை நீங்கள் ஆராய்ந்து படிக்கிறீர்களோ அவ்வளவு தூரத்துக்கு விசுவாசம் வளரும் பொழுது இயேசு உயிரோடு இருப்பதை நீங்கள் 100% சொல்லுவீர்கள். In hoeverre jullie het woord grondiger bestuderen en meer erkennen dat Christus leeft, zal jullie geest meer worden opgeleefd en zullen jullie daadwerkelijk toegeven dat Christus bestaat. அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாம் அதிகாரம் 3 வசனத்தை வாசித்து பாருங்கள். In Handelingen 1:3. மூன்றாவது வசனம், அவர் பாடுபட்ட பின்பு 40 நாட்களும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய
முடியவில்லை. அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். Na zijn kruisvinding is hij op een tijd met apostelen geweest en bewees hem op allerlei manieren dat hij echt zelf was. Telkens weer sprak hij met hem over het koninkrijk van God. Wat is dat? Over hoe het er in de praktijk is. அவர் என்ன செய்தார் தரிசனத்தோடு? Dus wat heeft hij gedaan nadat hij uit de dood was opgestaan? தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களோடு பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். Gedurende de 40 dagen na zijn kruising is hij van tijd tot tijd bij de apostelen geweest en bewees hun op allerlei manieren dat hij het echt zelf was. Telkens weer sprak hij met hen over het koninkrijk van God. Zijn eerste getuigenis, een leeg graf. Tweede getuigenis, wat over de opstanding staat in het woord. Wanneer men hierin gelooft, இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறதை வாழ்ந்து கொண்டிருப்பதை உங்கள் வாழ்க்கையின் அனுபவத்திலே காண்பீர்கள். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏன் உயிரோடு எழுந்தார்? ரோமர் 4:25 வாசித்துப்பார். ரோமர் 4:25 சொல்லப்படுகிறது, எதற்காக அவர் உயிரோடு எழுந்தாராம்? எதற்காக வாம் பாருங்கள், வேத வாக்கியத்தை சொல்லும் வாசிக்கும் பொழுது 4:25 அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அவரை பிதாவான தம்முடைய வல்லமையினாலே உயிரோடு எழுப்பினார். சத்துவத்தின் வல்லமையினாலே மூன்றாம் நாள் இயேசு கிறிஸ்துவை மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பினார். நிருபம் 2 அதிகாரம் 1 வசனத்திலே சொல்லுகிறது பாருங்கள், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த உங்களை, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் செத்து போய் இருந்த நம்மை, wij die door misstappen en zonde dood waren. செத்து போனால் ஆவியிலே செத்து போயிருந்த நம்மை. Als we het hebben over de dood, hebben we het over een geest waar we dood. உயிர்ப்பித்தார். En heeft ons weer levend gemaakt. இயேசு கிறிஸ்துவை உயிர்ப்பித்த அதே வல்லமைதான் இன்றைக்கு உன்னையும் என்னையும் உயிர்ப்பித்து இருக்கிறது. Dezelfde kracht die Christus uit de dood heeft opgewekt tot leven, die kracht is ook bij ons om ons weer tot leven te wekken. எபேசியரோன் 2:5 வசனத்திலே அதே திருப்பி சொல்லுகிறார் பவுல் அடிகள். And hij zegt het weer in Ephesians chapter 2 verse 5. 2:5. அதிலே அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை அவர் கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். Door de misstappen die u heeft gemaakt en door de zonde was u dood. Maar met dezelfde kracht waarmee Christus is opgestaan, bent u ook daaruit gered. கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள். Door zijn barmhartigheid bent u gered. பாதிர எவ்வளவு ஆண்டவர் பெரிய வல்லமை உள்ளது. En kijk hoe daadkrachtig de Heer is. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை. Dezelfde kracht die Jezus uit de dood heeft gehaald. நம்முடைய ஆவியை உயிர்ப்பித்திருக்க. So heeft het onze geest weer doen opleven. Halleluja. Halleluja. ஆண்டவர் நன்றி செலுத்துவோமா? Laten we de Heer danken. ஒப்புக் கொடுப்போம் இந்த நாளிலே. அருமையான சௌரனை சௌரியே, எவ்வளவு காலம் செத்தவனைப் போல நீ வாழ வேண்டும்? ஏன் நீ ஒரு மதத்திலே வாழ வேண்டும்? ஏன் ஒரு ரிலிஜியஸ் மணி தான் வாழ வேண்டும்? உண்மையான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறபடியால் அவரோடு உள்ள உறவு நமக்கு அவசியமே. உயிரோடு இருக்கிற மனிதர்களோடு உறவு கொள்வது போல இயேசுவோடு நாங்கள் உறவு கொள்ள வேண்டும். அவருடைய உயிர்த்தொழிலே சந்தேகமாக வேதத்தை வாசித்துப்பார். பல இடங்களிலும் தம்முடைய உயிரோடு இருப்பதையும் தான் உயிரோடு எழும்புவதையும் அவர் எழுதி வைத்திருக்கிறார். சத்திய புத்தகத்திலே அவருடைய வார்த்தை இருக்கு. வறுமையான கல்லறை இருக்கு. அன்று வாழ்ந்த பெண்களுக்கு அதை சொன்ன பொழுது, வந்த ஸ்திரீகளுக்கு சொன்ன பொழுது அவர்கள் பிரமித்தார்களே ஒழிய விசுவாசிக்கவில்லை. தேவதூதன் சொல்லுகிறார், உங்களோடு அவர் கலிலேயாவில் இருந்த பொழுது சொன்ன வார்த்தைகளை நினைவு கூறுங்க, அப்போதான் உங்களுக்கு உயிர்த்தெழுந்தார்னு நீங்கள் நம்புவீங்க.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் எம்மாவுக்கு போன சீடர்களோடு பேசுகிறார். மோசே முதலான தீர்க்க தரிசனுடைய வார்த்தையில் விபரித்து காண்பிக்கிறார். எழுதியிருக்கிறது பார், வாசித்து பார். இப்படியாக மேசியா இரட்சகர் நான் கொல்லப்பட்டு அடக்கப்பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்திருக்க வேண்டும் என்பதை காண்பித்தார். அதே போல தான் நாமும் கூட வேதத்தை வாசிக்கும் பொழுது இயேசு உயிரோடு இருப்பதை நாம் அதிகமாய் விசுவாசித்து வளரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அவர் இடைபடுவதையும் பேசுவதையும் வாழ்க்கையை நடத்துவதையும் அனுபவத்திலே அறிந்து கொள்ளலாம். அதாவது சத்தியம். ஏதோ முன்னுக்கு வந்து காட்சி கொடுத்து இன்றைக்கு அநேக டிவியில் மக்கள் சொல்லுவார்கள், இயேசு என்னுடைய வீட்டுக்கு வந்தார். நேற்று ஒரு சகோதரன் சொன்னார், யாரோ ஒருவர் பெரிய பிரசத்தமாக பேசுகிறார், என் காலிலே புண் வந்து விட்டது, ஒரு புது செருப்பு போட்டு கால் வெட்டி விட்டது, காலிலே புண்ணாகி விட்டது, எனவே நடக்க முடியாதபடிக்கு நான் உட்கார்ந்து காலை நீட்டிக்கொண்டு என்னுடைய கட்டிலே நான் இருந்தேன். இதை கொஞ்சம் சொல்லுங்கள் தம்பிகள், இது புதிய பிள்ளைகளுக்கு இது அவசியமாக இருக்கு. இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பது சில பேர் சொல்கிற கதைகளை கேளுங்க. ஒருவர் சொல்றா சொல்லி கொண்டிருக்கிறார், தான் ஒரு புது செருப்பு சப்பாத்து வாங்கினாராம், அது வெட்டி போட்டுதான், அதனால புண்ணாக போச்சு, எனவே அவர் கட்டிலே படுத்து அந்த புண்ணுக்காக நடக்க முடியாமல் காலை நீட்டிக்கொண்டு படுத்திருந்தாராம். இயேசு வந்தாராம் அந்த இடத்துல, உடனே ஆண்டவரே என்று அவருக்கு எழுப்ப முடியாமல் அளவுக்கு அவற்ற கால் வேதனையாக இருந்தபடியால் அப்படியே கட்டிலே படுத்திருந்தார். ஆண்டவர் அவருடைய காலை எடுத்து தன்னுடைய மடியிலே வைத்து தன்னுடைய பொக்கெட்டிலே கையை விட்டு ஒரு எண்ணெய் பொத்தலை எடுத்து அந்த காலுக்கு மேலே தடவி, நீ ஒரு மாதத்துக்குள்ளே சுகமாவா என்று சொல்லிட்டு டாக்டர் போயிட்டார் மேலே. என்ன கதையப்பா, ஆண்டவர் வந்து எண்ணெய் பூசி அங்கிருந்து எண்ணெய் கொண்டு வந்து பொக்கெட்டில் எண்ணெய் வச்சு கொண்டிருக்கிறாரா? வந்தவருக்கு ஒரு நிமிஷத்துல வேதத்துல தொட்டு சுகப்படுத்திட்டு போன ஆண்டவர் இப்ப எண்ணெய் தடவை கொடுத்துருக்கிறாரா? பரலோகம் போன உடனே வல்லமை எல்லாம் போயிட்டுதான். அது மட்டுமல்லாமல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவருடைய காலத்துக்கு மடியில் போட்டு போடுறதுக்கு இவர் என்ன பெரிய, இவர் ஆண்டின் பெரிய ஆண்டவராக இவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை கண்ட மார்பிளை சாய்ந்த யோவானே முகம் கூப்பிட கீழே விழுகிறார். இப்படிப்பட்டவங்களை ஏமாத்துறோம். இதெல்லாம் ஒரு தேவ தூஷணங்கள் மாதிரி, அவர் இப்பொழுது எப்படி இருக்கிறார் என்று சொல்லி விவரித்து காண்பித்தால் நடுக்கும் நம்முடைய மேலெல்லாம். யோவான் அந்த காட்சியை கண்டு மிக நடுங்கி போனார். அவர் ஒரு மாதத்தில் இயேசு பரலோகத்தில் வந்து எண்ணெய் பூசி ஒரு மாதமாக நம்முடைய ஊர் பரிகாரி ரெண்டு நாள் சுகப்படுத்திட்டு போயிடுவாரு. Binnen één maand genezen, een simpele dokter in ons dorp zou we zo in de twee dagen genezen. Ik ben aan de auto voor, weet je, அவரை இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்காரு. பெரிய பெரிய டிவியில வருது, இது மிக எச்சரிக்கையா இருக்கு. இதெல்லாம் ஆண்டர் உயிரோடு எடுத்த சாட்சிகள் எல்லாம் இல்லை. அப்படி நிறைய இருக்கு. தான் பரலோகம் போய் அங்க ஒரு வீடியோ வாங்கிட்டு வந்த கதையும் இருக்கு. அதெல்லாம் நான் சொல்றேன், நிப்பாட்டுவோம். வேதத்தை வாசி, தேடி வாசி, பல ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டில் அவர் உயிரோடு எழும்ப வேண்டும் என்பதெல்லாம் சாட்சியாக எழுதி வைத்திருக்கிறார். விசுவாசம் வளரும். அப்படி நீ ஆண்டவர் உன்னோடு உலாவுவதும் பேசுவதை நீ தெளிவாய் காண்பார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சீடனுக்கு சொன்ன முதல் வார்த்தை உங்களுக்கு சமாதானம் உண்டாவது. உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் இருக்கு. இயேசுவோடு நீ உலாவும் பொழுது, ஆண்டவரோடு உலாவும் பொழுது உனக்கு பீஸ்ஃபுல் வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். மனதிலே சமாதானம் கிடைக்கும்.
ஜெபம் செய்வோம். பிதாவை இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, உடைய உயிர்த்தெழுவதன் மூலமாக அநேக சாட்சிகளை வைத்திருக்கிறீங்க ஐயா அடையாளம். உடைய கல்லறை வறுமைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். அவர் அங்கே இல்லை, உயிர்த்தெழுந்தார் என்றபடி வறுமையான கல்லறை இன்றும் எங்களுக்கு அடையாளமாக கண்முன்னுக்கு இருக்குது ஆண்டவர். இதோ எங்களை கண்முன்னுக்கு இருக்கிற வேதம், உடைய வார்த்தைகள், சாட்சிகள், நீர் மறித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியின்படி உயிர்த்தெழுவீர் என்ற சாட்சி வசனங்கள் இருக்கு. இவைகளெல்லாம் நாம் வைத்திருந்தோம் அப்பா. துன்ப துக்கம் துயர நேரங்களிலே நாங்கள் கடவுள் ஒருவர் இருக்கிறாரா என்று நாங்கள் கேள்வி கேட்கிறோம். இயேசு ஒருவர் இருக்கிறாரான்ற குடி நாங்கள் சந்தேகப்படுற அளவுக்கு நாங்கள் நடக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய அவிசுவாசம் நீங்கிபடி எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் மேலும் மேலும் விசுவாசத்திலே வளரவும் உண்மையாக தரிசிக்கவும் எங்கள் ஆவிக்குரிய கண்ணினாலே உண்மை தரிசிக்கவும் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆராதனை செய்கிறோ. ஜீவனின் அதிபதியே உம்மை ஆராதனை செய்கிறோ. உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோ. ஜீவனின் அதிபதியே சன்னா. ஹல்லேலூயா ஹோசன்னா.